ஐயோ, என் கனவு கலைஞ்சு போச்சு. என் வாழ்க்கை மண்ணோட மண்ணா போச்சே. நான் என்ன செய்வேன்? நான் உயிரா நேசிச்ச என் காதல் என்னை விட்டு போயிருச்சு. நான் என்ன செய்வேன் இப்போ? எல்லாம் நான் பண்ண தப்புதான். என் காதலி எனக்கு வேணும்னா நான் தான் பேசியிருக்கணும். நான் பண்ணின தப்புதான். அவனை நம்பினது பெரிய பாவம். அவன் இந்த மாதிரி மோசமான ஐடியா தான் வச்சிருக்கானே, எனக்கு தெரியாம போச்சே. ஐயோ, வீட்டில் உள்ளவங்க கிட்ட அவனை நான் தான் காதலிச்ச மாணி என்னால் வாய் திறந்து சொல்ல முடியலாத நிலைமையில நான் இருக்கிறேனே. சொன்னாலும் ஒரு பையனும் இல்லையே. எனக்கு ஏற வேண்டிய தாலி அவ கழுத்தில் ஏறிட்டே அவன் கூட போயிட்டாளே. நான் இனி என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவ்வளோந்தான். உன் கூட நான் எவ்வளோ சந்தோஷமாக வாழணும், எத்தனை வருஷம் வாழணும் நீ கனவு கோட்டை கட்டி வச்சுருந்தேன் தெரியுமாடா. நீ ஒரே நிமிஷத்தில் அதை தவிடுபொடி ஆக்கி என் தங்கச்சி கழுத்தில் தாலியை கட்டி என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டேடா. நான் என்னடா பண்ணுறது? நான் என்ன பண்ணுவேண்டாயிருமே? யார்கிட்ட போயிடா சொல்லுவேன் இதை? மாமா, ஐயோ, மாமாட்டையாச்சும் நான் சொல்லியிருக்கலாமே. நான் வேற ஒரு பையனை லவ் பண்ணுறேனே. மாமாவாச்சும் எனக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாரே. இவனை நம்பினது ரொம்ப மோசமாக போச்சே. எனக்கு கல்யாணம் மாமாவோட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா? வேண்டாம். நான் மாமாட்ட எப்படியாச்சும் பேசி இப்போதைக்கு இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிச்சிடணும். என் மனநிலை இப்போ சரியில்லை. என்ன இதோட மறந்துடுவியா? உனக்கு எனக்கு இருந்த உறவு முடிஞ்சு போச்சாடா. நீ என் தங்கச்சி வீட்டுக்காரரா உன்னை நான் எப்படிடா பாப்பேன்? இவ்வளோ தானா நமக்குள்ள இருக்கிற உறவு? முடிஞ்சு போச்சா? எல்லாம் நான் பண்ண தப்பு தான். என் காதல் வேணும்னா நான் தான் போராடி இருக்கணும். நான் போராடாமல் விட்டது தான் என் காதல் என் கையை விட்டு போனதுக்கு காரணம். யாரை சொல்லி எந்த குற்றமும் கிடையாது. எல்லா குற்றத்துக்கும் காரணம் நான் தான். நான் போராடாமல் விட்டது தான் என் காதல் என்னை விட்டு போகிறதுக்கு காரணம்.